सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे राम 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 हरे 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 कृष्णा हरे हरे कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे राम राम हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஓகே, இது ஃபர்ஸ்ட் பேரா ஒண்டி சொல்றேன். இது வந்து அப்சல்யூட்லி இம்பார்ட்டன்ட் ஃபார் இனிஷியேஷன். ஒரே ஒரு பேரா ஒண்டி கேளுங்க, அதை மெட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க, பைஹார்டும் பண்ணிடுங்க. இதோட மீனிங் நம்ம அப்புறமா படிக்கலாம். நான் ஒரே ஒரு பேரா தான் படிக்க போறேன். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ குரு சரண பத்மா கேவல பகதி சத்மா ஸ்ரீ குரு சரண பத்மா केवल भक्ति सत्मा बंधु मोई सावधान माते बंधु मोई सावधान माते जहरा प्रसादे बाई हे भव तोरिए जाई जहार प्रसादे बाई हे भव तोरिए जाई कृष्ण प्राप्ति हो ये जहाते कृष्ण प्राप्ति होई जाते श्री गुरु चरण पद्मा केवल भक्ति सत्मा श्री गुरु चरण पद्मा केवल भक्ति सत्मा हरे कृष्णा எடுத்த உடனே ஏன் பாடினா மெட்டு பிடிக்கலன்னா யூடியூப்ல போய் பாத்துக்கோங்க, 2-3 தடவை கேட்டு பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பேராத்த கத்துக்கோங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் பேரா போலாம். தேர்ட் அண்ட் ஃபோர்த் பேரா மெட்டு மேல மெட்டு என்னன்னு போட மாட்டேன். குரு வர்ஷிப்னு போட்டுமா? போட்டா வருமா மாதாஜி? குரு வந்தனான்னு போடுங்க. குரு வந்தனம். குரு வந்தனம் இது ரெக்கார்டிங் நம்ம சைத்தன்யால ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். இது வந்து அர்த்தம் மீனிங் எல்லாமே படிச்சுக்கோங்க. ஒரு பேரா தான் நான் சொன்னேன், ஏன்னா ஒரு பேரா அதுக்குள்ள கத்துக்கோங்க, மத்ததெல்லாம் நம்ம ஆல்ரெடி தரோம், ரைட்? அதனால மாதாஜி தண்ணி குடிங்க. எங்க அம்மா குதிக்கிறாங்க, காஃப் பண்றாங்க, நீங்க நான் எல்லாமே. சரி, ஜெய என்ன படிக்கணும் ஆதி லீலையில? இது 19 மாதாஜி, 12.9. தேங்க்யூ சோ மச். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய ஜெய जय श्री चैतन्य जय நித்யானந்த जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद ஜெய जय जय श्री चैतन्य जय नित्यानंद ஜெய சைத்தன்ய ஜெய நித்யானந்த जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद ஜெய जय जय श्री चैतन्य जय नित्यानंद ஜெய जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद ஜெய சந்திர ஜெய கௌரபக்த ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இது பெரிய ஹரே கதை. கிருஷ்ணா. பாதி படிச்சோம் இல்லையா நேத்து? இல்ல படிக்கவே இல்லையா? சாரி, ஸ்டார்ட் பண்ணல. இன்னொருதான் மாதாஜி. ओके, श्री गोपाल नामारा आचार्य न सुता तहारा चरिता शुना अत्यंत अद्भुता. हरे कृष्णा. हरे कृष्णा. श्री गोपाल नाम आरा आचार्य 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 जरा
சுதா தஹர சரித்திர சுனா அத்யந்த அத்புதம். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரிய பிரபுவின் மற்றொரு மகன் ஸ்ரீ கோபாலர். தற்போது அவரது அற்புதமான குணநலன்கள் அனைத்தையும் கேட்பீராக. பொருளுரை. முன்னரே கூறியபடி அத்வைத ஆச்சாரியரின் மகன்களில் பக்தியுடன் வாழ்ந்த மூவரில் ஸ்ரீ கோபாலரும் ஒருவர். அவர் சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை 12ஆம் அத்தியாயத்தில் ஸ்லோகங்கள் 143 முதல் 149 வரை மேலும் விளக்கப்பட்டுள்ளார். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இப்போ கோபாலா பத்தி பார்க்க போறோம். அவர் வந்து இன்னொரு சன், ரைட்? அத்வைத ஆச்சாரியா. 6 பசங்கள்ல 3 பேர் டோட்டலி சைத்தன்யா டிவோட் ஆயிட்டாங்க. அதுல அச்சுதானந்தா அப்படின்றவரை பார்த்தோம். யார் அச்சுதானந்தா? பற்றில்லாதவர், பகவானோட பற்றுடையவர். அத்வைத்தரோட மகன் மாதாஜி. அத்வைத்தரோட மகன். அவரு கிருஷ்ண கதையில என்னவா இருந்தாரு? கார்த்திகேயன். அச்சுதான் ஒரு கோபியா இருந்தாரு. கரெக்ட். அச்சுதர் கோபியாக இருந்தார் மாதாஜி. கோபியாவும் அச்சுதர் வந்து கார்த்திகேயன் அவதாரம், அச்சுதாவருங்கிறது கோபியாகவும் இருந்தார். கோபிகம் கார்த்திகேயா. சரியா? ம். குண்டிச்சா மந்திரா மகா பிரபுர சம்யுக்தே கீர்த்தனே நாத்தானாகாரே பாத பிரேம சுகே. ஹரே கிருஷ்ணா. குண்டிசா மந்திரே மகாபிரபுர சம்முகே கீர்த்தனே நர்தனகரே பட பிரேம சுகே. ஜெகநாதபுரியில் சைத்தன்ய மகாபிரபு குண்டிசா கோயிலை தூய்மை செய்யும் பணியில் தாமே நேரடியாக ஈடுபட்ட போது அவரின் முன்பாக கோபாலர் பேரன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நடனமாடினார். பொருளுரை. குண்டிசா கோயிலானது ஜெகநாதபுரியில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் ஜெகநாதர், பலதேவர், சுபத்ரை ஆகிய மூவரும் ஜெகநாதரின் கோயிலிலிருந்து இங்கு வந்து 8 நாட்கள் தங்குகின்றனர். சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதபுரியில் வாழ்ந்தபோது ஆண்டுதோறும் அவரே சுயமாக இக்கோயிலை தமது முக்கிய பக்தர்களுடன் இணைந்து தூய்மை செய்தார். சைத்தன்ய சரிதாமிர்தத்தின் குண்டிசா மார்ஜன அத்தியாயம் மத்திய லீலை 12 இதனை விளக்குகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ லார்ட் சைத்தன்யா வந்து குண்டிச்சா மந்திர் வந்து பர்சனலா கிளீன் பண்ணாராம். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் குண்டிச்சா மந்திர் கிளீன் பண்றச்சே அவருக்கு ஒரே வேர்த்தா கொட்டுச்சான். ஆனா அந்த வேர்த்துல இருந்து வந்து அவ்வளோ சுவாசம். ஏன்னா இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இந்த டாபிக் நான் எடுக்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து மகாவிஷ்ணு இருக்காரு, கார்போதக்ஷாய விஷ்ணு. அவர் வந்து ஒரு அண்டங்களை என்டர் பண்றச்சே கர்ப்போதக்கசாயி விஷ்ணு இருக்கிறாருல்ல, படுக்கறச்சே அவர் வந்து காலியா இருக்கே, எங்க படுக்கிறதுன்னு தெரியாம அவரோட வேர்வையில இருந்துதான் பாதி நிரப்பாரு ஒரு அண்டமும். அண்டமனா யூனிவர்ஸ் இல்லையா தமிழ்ல? கரெக்ட் தானே? கரெக்ட். பாதி. அப்ப வந்து நம்ம அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க, நம்ம எல்லாம் சொல்ல மாட்டோம். சோ அது என்னன்னா, அவரோட வேர்வை, அவரோட காற்று எல்லாமே வந்து சுவாசியமானது அன்றதுக்கோசரம் இது. அப்ப என்னன்னா, கோபாலா வந்து அவர் முன்னாடி வந்து அவ்வளவு சந்தோஷத்துல டான்ஸ் ஆடினாராம். அது வந்து எங்க இருக்கு குண்டிச்சா மந்திரம்னா, நம்ம ஜெகநாத் புரியில இருந்து கொஞ்சம் தொலைவுல இருக்கு. அங்க வந்து எவ்ரி இயர் வந்து நம்ம ஜெகநாத், பலதேவ், சுபத்ரா வந்து அங்க வருவாங்க. அங்க வந்து ஒரு 8 நாள் அங்க இருப்பாங்க. அங்கதான் இப்போ பெயிண்டிங் ஒர்க் நடக்குது. ஆனா ஜென்ரலா என்ன அர்த்தம்னா, அங்க வந்து அவங்களுக்கு உடம்பு சரியால ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க அப்படின்னு. சோ அந்த ட்ரீட்மெண்ட் தான் பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் இப்ப நடந்து திரும்ப எடுத்துட்டு போய் மெயின் டேட்டியா வச்சிருவாங்க. சோ குண்டிச்சா மந்திர் அன்றது வந்து எவ்ரி இயர் கிளீன் பண்ணுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வாரம் தான் அவங்க வருவாங்க. அவர் வந்து பர்சனலி கிளீன் பண்ணாராம். எல்லாருமே கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த குண்டிச்சா மந்திர். ஐ திங்க் அங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே இருந்தாங்க எக்ஸப்ட் நித்யானந்தா இன்னொரு 2 பேர். அவங்களை தவிர எல்லாருமே அந்த குண்டிச்சா மந்திர் கிளீனிங்ல இருந்தாங்க. ஹரே கிருஷ்ணா. நானா பாவோத்கமா தேஹே அத்புத நர்த்தனா துயி கோசாயி ஹரி பாலே ஆனந்தித மனா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாம பகவத் குணா தேஹே அத்புத நர்தனா துயி கோசாணி ஹரி பலே ஆனந்தித மனா. Translation. While Lord Chaitanya Mahaprabhu and Advaita Prabhu chanted the Hare Krishna mantra and danced, there were various aesthetic symptoms in their bodies and their minds were very pleased. Hare Krishna. சோ அத்வைத ஆச்சாரியா அவர் குழந்தையோட வந்து அங்க சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அவ்வளவு எக்ஸ்ட்ரெசி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா. நாச்சிதே நாச்சிதே கோபாலா இல மூர்ச்சிதா பூமிதா பாதிதா தேஹே நாஹிக சம்விதா. நச்சிதே நச்சிதே கோபாலா ஹாலி மார்ச்சிந்தா பூமிதே பதிலா தேஹே நஹியே சம்மிதா. Translation.
While all of them danced, Gopala dancing and dancing, fainted and fell to the ground unconscious. மயங்கே Hare Krishna விழுந்துட்டாராம் Mataji. கோபாலா. அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு ஆடுறதுல. எதனால மயங்கினாருன்னு பார்க்கலாம். துக்கித ஹாயிலே ஆச்சாரியா புத்திர கோலே லாயா ரக்ஷகரே நிருஷிம்ஹிரா மந்த்ராபதியா. ஹரே Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. Dukitaha ilacharya putra kole lana rakta kare nusumhere mantra padiya. Translation by Srila Prabhupada. Srila Prabhupada ki jai. Advaita Acharya Prabhu became very unhappy. Taking his son on his lap, he began to chant the Nrsimha Mantra. Nrsimha Yes. Mantra for his protection. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா பிரபு. நரசிம்ம மந்த்ரா வந்து அவ்வளோ பவர்ஃபுல். இது வந்து நான் நிறைய டிவோட்டிஸ் கிட்ட கூட கேட்டிருக்கேன். என் ஃப்ரெண்டு சொன்னேன் இல்லையா, அவ வந்து என்ன ஒரு செகண்ட்மா இது எத்தி பட்டேஸ்போமா பொட்டானே லிஃப்ட் அண்ட் தேங்க்யூ. ஸோ நரசிம்ம கவசம் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அவ்வளோ இம்பார்ட்டன்ட். என்ன என்ன ஸ்பெஷல் எதுக்கோசரம் அப்படின்னா, நரசிம்மர் வந்து ஃப்ரெண்டோட பையன் வந்து சின்ன தலை அடிபட்டு ஒரே ரத்தமா. அப்போ வந்து நரசிம்ம கவசம் சொன்னாங்களாம். அவர் சரியாயிடுச்சான். இது என்ன கிரேட் மெத்தட்னு சொல்றீங்க, ஆனா என்ன கிரேட்னா அந்த பையன் கிட்ட கேட்டாங்களாம் வந்து, அப்புறம் என்னடா இவ்வளவு வலிச்சுச்சுன்னா எனக்கு வலியே தெரியல, வலியே தெரியல, கொஞ்சம் கூட தெரியல. சோ நரசிம்ம கவசம் வந்து சப்போஸ் டு பி வெரி ஸ்பெஷல். இன்னொன்னு என்ன ஸ்பெஷல் சொல்றேன், நானே பர்சனலா நோட்டீஸ் பண்ணிருக்கேன். என்னன்னா, நாங்க வந்து மாயாப்பூர் போனோம். என் கால் ஆக்சுவலா உங்களுக்கு தெரியும் இல்லையா, லெஃப்ட் சரியில்லை, ரைட் அவ்வளவு பர்ஃபெக்டா இல்ல, ஃபிராக்சர். இதுல வந்து வீட்டுல இப்ப கூட நான் எங்கேயாவது இடிச்சுட்டே இருப்பேன், வேலை செஞ்சு. ஆனா அந்த மாயாப்பூர்ல டெய்லி நாங்க கிட்டத்தட்ட மினிமம் 2 வேலை போவோம். சண்டே எல்லாம் அவ்வளோ க்ரௌடு, நடக்கவே முடியாது. அதாவது யாருமே நடக்க முடியாது, அவ்வளோ க்ரௌடு இருக்கச்சே கூட மெயின் டேட்டியோட இல்லாம நரசிம்ம கோயில்ல என்ட்ரி பண்ணோம். அந்த கம்பி எல்லாம் பூந்து நாங்க போவோம். அப்போ வந்து அவ்வளோ ஒரு க்ரௌடு இருக்கும். ஆனா ஒருத்தர் கூட ஒரு தடவை கூட அந்த கால் அடியோ மிதியோ படவே இல்லை. இது வந்து எப்படின்னு எனக்கே தெரியாது. ஏன்னா இப்ப வந்து நார்மலா கோயில் போனாலே நிறைய பேர் இப்ப வந்து நம்ம சொல்லுவோம் அதெல்லாம் இல்ல மத்தது எந்த கோயில்ல நம்மளுக்கு அடி விழாதுன்னு அப்படி நினைக்கிறோம். ஏன்னா அப்ப வந்து நம்ம உடம்பு நல்லா இருக்கும். ஆனா நார்மலா வந்து நிறைய பேர் இருந்தாங்கன்னா நம்ம மேல அடி விழுறது, தள்ளுறது, மிதிக்கிறதெல்லாம் நடந்துதான் ஆகும். ஆனா பர்டிகுலரா எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒருத்தர் கூட நிஜமாவே ஒரு கவச் மேல வச்ச மாதிரி இருக்கு. சோ அதனால நரசிம்மா பொறுத்த வரைக்கும் வந்து நான் பார்த்தேன். இதுவும் இல்லாம அஹோபிலம் போறச்சு கூட நோட்டீஸ் பண்ணேன். பள்ளம் மேடு இப்படிதான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அந்த இதுல போலான்னு தான் நினைச்சேன். அப்புறமா நம்ம எதுக்கு, நம்ம நடந்தே போலான்னு. டயர்டான, ஒண்ணுமே முடியல. 4-5 தடவை உட்கார்ந்தேன், படுத்துக்கிட்ட கூட இல்லைன்னு சொல்லல. நடக்கிறச்சே ஷூ கூட எல்லாரும் ஸ்போர்ட்ஸ் ஷூ போட்டாங்க, அந்த ஷூ கூட எனக்கு உடஞ்சிச்சு. ஆனா ஒருவேளை நடந்த பாஸ்டரோ என்னமோ தெரியல, 2 தடவை தவறிச்சு. ஆனா கொஞ்சம் வலி கூட எனக்கு எடுக்கல. அப்பதான் ரியலைஸ் பண்ண நரசிம்மா ஒண்டி வந்து அந்த விஷயத்துல வந்து செம்ம பவர்ஃபுல். ரைட். இது வந்து ஏன் சொல்றேன்னா, பக்தியோட நான் கும்பிடவே மாட்டேன் நரசிம்மனை. அப்படி இருந்தும் இதுதான் விஷயம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன். Hari bol Mataji, Hari bol. ஹரே கிருஷ்ணா. 1 செகண்ட் வெயிட் மகாராஷிகர். நானா மந்திர பாதேன ஆச்சாரியா நாய சேதனா ஆச்சாரியர துக்க வைஷவா கரேன கிராந்தனா. ஹரே கிருஷ்ணா. नानामन्त्रपठेन आचार्येण हयसेदन आचार्येण तुकि வைஷ்ணவ கரேன கிரந்தன. அத்வைத ஆச்சாரியர் பல்வேறு மந்திரங்களை உச்சரித்தார். ஆனால் கோபாலர் உணர்வு திரும்பவில்லை. அவரது நிலையை கண்டு கூடியிருந்த வைஷ்ணவர்கள் அனைவரும் வருத்தத்தினால் அழுதனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது படிங்க. படிச்சாச்சு. படிச்சாச்சு மாதாஜி. ஏமே எங்களா
ஹரே கிருஷ்ணா, சாரி மதுரி. சோ அத்வைத ஆச்சாரியா வந்து எல்லா மந்திரம் சொல்லிட்டாரு, ஆனா அவர் கான்சியஸே வரல. ரைட்? இப்போ எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டாங்க, ஐயோ என்ன ஆச்சு? ஏன்னா ஏற்கனவே இது ஸ்ரீவாச ஆச்சாரியா வீட்லயும் ஆச்சு. ரைட்? ஞாபகம் இருக்கா? ஸ்ரீவாச ஆச்சாரியா அப்போ அது வேற. பட் அப்ப வந்து அவங்க மகனே இறந்துட்டாரு அப்படின்ற கதையும் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒருத்தங்க பெயிண்ட் ஆனாங்க, சின்ன குழந்தை. ரைட்? அதனால ஒரே டென்ஷன். தபே மகாபிரபு தாரா ஹிருதய ஹஸ்த தாரி உதாஹா கோபாலா கைலா பால ஹரி ஹரி. மாதாஜி இது போன ஸ்லோகத்தை பிளைட்னு வந்திருக்கு அப்படின்னா என்ன மீனிங் மாதாஜி? டிரான்ஸ்லேஷன்ல பிளைட்னு லாஸ்ட் அட் இஸ் பிளைட்னு வந்திருக்கு, அப்படின்னா என்ன? அட் இஸ் பிளைட். சாரோ அட் இஸ் பிளைட்னா பண்ண முடியாத ஒரு சிச்சுவேஷன். ஓகே ஓகே. என்ன சொல்லுவீங்க? இக்கட்டமான விஷயம், அவனோட தலையெழுத்து, அவன் பண்ண முடியும், என்னமே பண்ண முடியாத ஒரு நிலைமை. இத பார்த்துட்டு இது ஒரு இடத்த பார்த்துட்டு நமக்கு இப்போ நீங்க எல்லாம் சொல்றீங்களா, மாதாஜி உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி பாவமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு. அந்த நிலைமைய பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறது அவங்களோட நிலைமை அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, அதாவது மோர் என்ன சேட் வே. புரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, பாடுங்க, படிங்க. தபே மகாபிரபு தன்றா கிருதே ஹஸ்ததாரி உதஹா கோபால கைலா பாலே ஹரி ஹரி. Translation: Lord Chaitanya Mahaprabhu then put his hand on the chest of Gopala and told him, "My dear Gopala, get up and chant the holy name of the Lord." Hare Krishna. சோ சொன்னாரு, எந்திரி. சைத்தன்ய மகாபிரபு வந்து கை வச்சுட்டு எந்திரிச்சு நீ வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்னொரு கேள்வி, ஹரி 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 என்றது யாரை குறிக்கிறது? அது எல்லாருக்குமே தெரியும். திருடன், அதாவது மனதில் இருக்கக்கூடிய களங்கங்களை எல்லாம் திருடக்கூடிய. ஆல்மோஸ்ட் க்ளோஸ், பர்ஃபெக்ட் ஆன்சர், திருடுறவர். சோ அப்ப ஹரி வந்து யாரை ஸ்பெசிபிக்கா குறிக்கிறது? கிருஷ்ணர். எல்லாமே கிருஷ்ணர் தான், பட் ஸ்பெசிபிக்கலா எந்த ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணர்? வெண்ண திருட கிருஷ்ணர் இல்ல, பாலகிருஷ்ணர் மாதாஜி. வெரி சின்ன பாலகிருஷ்ணர். கோபிகளின் மனதை திருடும் கிருஷ்ணர். கோபிகளின் ஆல்மோஸ்ட் கரெக்ட், மனதை திருடும் கிருஷ்ணர். சோ பேசிக்கலி கோபாலா இல்ல, ஹரி என்றது வந்து ஷிரோதக்ஷாய் விஷ்ணுவை குறிக்கிறது. ஷிரோதக்ஷாய் விஷ்ணுல இருந்துதான் எல்லா அவதாரங்களுமே வருது. சோ ஷிரோதக்ஷாய் விஷ்ணு எக்ஸப்ட் புருஷ அவதார். சோ ஷிரோதக்ஷாய் விஷ்ணுவை குறிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜன்மாதஸ்ய யதோன்வயாதிதரதச்சாத்வேக விஜ்ஞாஸ்வராத் த்ரேனே பிரம்ம ஹ்ருதாய ஆதி கவயே முஹ்யந்தி யத் சூரயः தேஜோ வாரி மிருஷான் யதா விதிமயோ தத்ராதி சர்கோ மிருஷான் தாம்னா ஸ்வேன சதா நிமுஷ்ட குமகம் சத்யம் பரம் தீமயி. என்ன கிருஷ்ண பிரம்மா ஹிருதயம், ரைட்? தேனே பிரம்ம ஹிருதாய ஆதிகவே, பிரம்மன் ஹிருதயத்துல இருந்து பேசுறாரு. ரைட்? சோ அவர் சொல்றது வந்து எல்லாமே இது ஹரியை குறிக்கிறது. இந்த ஹரி ஷீரோதகஷாயி விஷ்ணுவை குறிக்கிறது. நோட் பண்ணிப்போங்க, இன்னொரு ஹரியும் வரும் நம்ம ஸ்ரீமத் பாகவதம்ல. உங்களுக்கு ஸ்லோகம் சொல்லி கொடுத்து உங்களோட நான் கத்துக்கிறேன், எனக்கும் வந்துடுது. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. உத்தில கோபால பிரபுரா ஸ்பர்சத்வனி சுனி ஆனந்திதா ஆயனா சபா கரே ஹரித்வனி. குட்டில கோபால பிரபுர ஸ்பர்ஷத்வனி சுனி ஆனந்த ஹஸா சபே கரே துவனி. கோபாலர் உடனடியாக எழுந்தார். எல்லா வைஷ்ணவர்களும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தினை ஆனந்தத்துடன் உச்சரித்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ உடனே எந்திரிச்சிட்டாங்க, நமக்கு தெரிஞ்சதுதான். ஆச்சாரியேர ஆரா புத்ரா ஸ்ரீ பலராமா ஆரா புத்திர ஸ்வரூபா சாக்ஷா ஜெகதீஷ நாமா. ஹரே கிருஷ்ணா. ஆச்சாரியேர ஆரா புத்ரா ஸ்ரீ பலராமா ஆரா புத்திர ஸ்வரூப சாக்கா ஜெகதீஷ நாம. ஃபர்ஸ்ட் 3 பத்தி படிச்சுட்டோம். இப்ப அடுத்த 3 பேர் பேசுறோம். சொல்லுங்கம்மா. ஸ்ரீராமர், ஸ்வரூபர், ஜெகதீஷர் ஆகியோர் அத்வைத ஆச்சாரியாரின் இதர மகன்களாவர். பொருளுரை: அத்வைத சரித்த என்னும் சமஸ்கிருத நூல் பலராமர், ஸ்வரூபர், ஜெகதீஷ் ஆகிய மூவரும் அத்வைத ஆச்சாரியரின் 4வது, 5வது, 6வது மகன்கள் என்று கூறுகின்றது. இவ்வாறாக ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியருக்கு 6 மகன்கள் இருந்தனர்.
பலராமர், ஸ்வரூபர், ஜெகதீஷர் ஆகிய மூவரும் ஸ்மார்த்தர்களாக அல்லது மாயாவாதிகளாக இருந்ததால் வைஷ்ணவ சமூகத்தினரால் புறக்கணிக்கப்பட்டனர். சில நேரங்களில் மாயாவாதிகள் தங்களை வைஷ்ணவர்களாக அல்லது விஷ்ணுவை வழிபடுவர்களாக காட்டிக்கொள்கின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் பகவான் விஷ்ணுவை பரமபுருஷ பகவானாக நம்புவதில்லை. சிவபெருமான், துர்கை, சூரிய தேவன், கணபதி போன்ற தேவர்களை அவருக்கு சமமானாக கருதுகின்றனர். அவர்கள் பொதுவாக பஞ்சோபாசக ஸ்மார்த்த என்று அறியப்படுகின்றனர். அவர்களை வைஷ்ணவர்களுக்கு மத்தியில் கணக்கிடக்கூடாது. பலராமருக்கு 3 மனைவிகளும் 9 மகன்களும் இருந்தனர். அவரது முதல் மனைவியின் இளைய மகன் மதுசூதன கோஸ்வாமி என்று அறியப்பட்டார். அவர் பட்டாச்சாரியார் என்னும் பட்டத்தினை ஏற்று ஸ்மார்த்த அல்லது மாயாவாத கொள்கையின் பாதையினை ஏற்றுக்கொண்டார். கோஸ்வாமி பட்டாச்சாரியாரின் மகனான ஸ்ரீ ராதா ரமண கோஸ்வாமி பட்டாச்சாரியார் கோஸ்வாமி என்னும் பட்டம் பொதுவாக துறவு வாழ்வு ஏற்ற சன்னியாசிகளுக்கு உரியது என்பதால் அப்பட்டத்தினை ஏற்பதற்கு மறுத்ததாக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் குறிப்பிடுகிறார். குடும்ப வாழ்வில் தொடர்பவர்கள் கோஸ்வாமி என்னும் பட்டத்தினை தவறாக உபயோகிக்க கூடாது. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் ஜாதி கோஸ்வாமிகளை அங்கீகரிக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் சைத்தன்ய மகாபிரபுவின் நேரடி சீடர்களான ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீல பட்ட ரகுநாத கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீல ரகுநாத தாச கோஸ்வாமி ஆகிய 6 கோஸ்வாமிகளின் துறவர வாழ்வையை பின்பற்றவில்லை. கிரகஸ்த ஆசிரமத்தின் நிலையானது புலனுகர்ச்சிக்கான ஒரு வகையான அனுமதி என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கூறியுள்ளார். எனவே ஒரு கிரகஸ்தன் தவறான முறையில் கோஸ்வாமி என்னும் பட்டத்தினை ஏற்கக்கூடாது. இஸ்கான் இயக்கமானது கோஸ்வாமி என்னும் பட்டத்தினை கிரகஸ்தர்களுக்கு ஒருபோதும் வழங்கவில்லை. இஸ்கானில் நாங்கள் தீட்சை வழங்கியுள்ள எல்லா சன்னியாசிகளும் இளைஞர்களாக உள்ள போதிலும் நாங்கள் அவர்களுக்கு துறவர வாழ்வின் பட்டங்களான சுவாமி மற்றும் கோஸ்வாமியினை வழங்கியுள்ளோம். ஏனெனில் அவர்கள் தங்களது வாழ்க்கையினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதற்காக முற்றிலுமாக அர்ப்பணித்துள்ளனர். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் குறிப்பிடுவது யாதெனில், இல்லற வாழ்வில் உள்ள ஜாதி கோஸ்வாமிகள் கோஸ்வாமி என்னும் பட்டத்தினை அவமரியாதை செய்வது மட்டுமன்றி ஸ்மார்த்த ரகுநந்தரின் கொள்கைகளை பின்பற்றுவதால் அவர்கள் சிரார்த்த நிகழ்ச்சிகளின் போது வைக்கோலால் செய்யப்பட்ட அத்வைத ஆச்சாரியாரின் உருவ பொம்மையினை எரிப்பதன் மூலமாக தங்களது பெரும் முட்டாள்தனத்தை வெளிப்படுத்துகின்றனர். இவ்வாறாக இவர்கள் ராட்சசர்களாக செயல்பட்டு வைஷ்ணவர்களுக்கான வழிகாட்டியான ஹரிபக்த விலாசத்தினை அவமதிக்கின்றனர். சில நேரங்களில் இத்தகு ஸ்மார்த்த ஜாதி கோஸ்வாமிகள் வைஷ்ணவ தத்துவங்கள் குறித்து நூல்களை எழுதுகின்றனர் அல்லது மூல சாஸ்திரங்களுக்கு வியாக்கியானம் கொடுக்கின்றனர். ஆயினும் ஒரு தூய பக்தன் அவற்றை படிப்பதை எச்சரிக்கையுடன் தவிர்க்க வேண்டும் என்று ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கூறுகிறார். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். லாங் லென்த்தி. ஸோ பேசிக்லி வந்து ஸ்மார்த்தா பிராமின்ஸ் என்றவங்க வந்து பஞ்சோபாசனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஞ்சோபாசகா ஸ்மார்த்தா சொல்லுவாங்க. பஞ்சோபாசனாவை கும்பிடுறவங்க. என்னன்னா இந்த 5 பேருமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க விஷ்ணுவும் இருக்காங்க. பட் அவங்க கும்பிடுற விஷ்ணு நம்ம ஃபார்ம் ஆஃப் விஷ்ணுவை வந்து விஷ்ணு தான். பட் அவங்க ஃபர்ஸ்ட் வந்து கும்பிடுறது வந்து நேச்சர் சன் காட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்புறமா வந்து அவர் அதுக்கு அடுத்தது வந்து துர்காமாவை, அதுக்கப்புறம் கணேஷாவை, அதுக்கப்புறம் சிவாவை, அதுக்கப்புறம் விஷ்ணுவை கும்பிடுவாங்க. இந்த ஆர்டர்ல. இது வந்து எவல்யூஷன் மாதிரி இது இவால்வ் ஆச்சு. சோ இவர் வந்து யாரு, நம்மளோட அத்வைத ஆச்சாரியா வந்து அந்த பிராமின் கம்யூனிட்டிலேயே ரொம்ப, அவரும் ஸ்மார்த்தா பிராமின் தான். ஆனா அவர் வந்து ஹையஸ்ட் வைஷ்ணவா. அவரோட 3 பசங்க இருக்காங்க இல்லையா, பல்ராம். அவருக்கு 3 மனைவிகள், 9 பசங்க. அவரோட ஃபர்ஸ்ட் மனைவியோட பையன் வந்து மதுசூதனா இருக்கான் இல்லையா, அவனுக்கும் ஒரு பையன் இருக்கான். அவன் தான் ராதாரமண கோஸ்வாமி பட்டாச்சாரியா. பட்டாச்சாரியான்றது மாயாவதி பிலாசபருக்கு இருக்கிற சர்நேம். கோஸ்வாமின்றது வந்து அவங்க ஃபேமிலியா இருக்கிறதுனால, அது நித்யானந்தாவும் சரி அத்வைதா ஆச்சாரியா அவங்களுக்கும் கோஸ்வாமின்றது பரம்பரை பேர்ல வந்துச்சு.
ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, கோஸ்வாமி வந்து நம்ம வந்து கிரகஸ்த ஆசிரமம்ல இருந்தா எடுக்கக்கூடாது, சன்னியாசியா இருந்தாதான் நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டாரு. இப்போ சரஸ்வதி டாக்கூரா என்ன சொல்றாரு, அவரும் கோஸ்வாமி வந்து ஒரு காஸ்டா எடுக்கல. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம், நம்ம 6 கோஸ்வாமிகள் உண்டிதான் அந்த இதுல லாய்க்கு அப்படின்ற ஃபீலிங்ல அவரு சொல்லிட்டாரு. அதனால கிரகஸ்த ஆசிரம் இருந்தா சோ பேசிக்கலி ஒரு ஸ்டோரி. இது வந்து நான் வந்து இங்க நம்ம ஜீவானந்த பிரபு இருக்கச்சே ஒரு லெக்சர் கொடுத்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட நாட் ஜீவானந்த பிரபு, சாரி, நம்ம அதுல் கிருஷ்ணதாஸ் பிரபு நம்ம மாயாப்பூர்ல. அப்ப வந்து சன்னியாசிகளா இருந்தா, சன்னியாசம் எடுத்தா அவங்க ஃபேமிலி இருக்கு இல்லையா, அதாவது மல்டிபிள் ஜெனரேஷன் வந்து வில் கெட் ஆட்டோமேட்டிக்கலி லிபரேட்டட். இட்ஸ் லைக் கோடி ஜென்மங்களுக்கு புண்ணியம் வரும் அப்படின்னு. சோ நாங்கெல்லாம் கேட்டோம், ஐயோ நாங்கெல்லாம் சன்னியாசிலே கிரகஸ்தாவே அப்படின்றச்சு. அவர் என்ன சொன்னாருன்னா, அல்டிமேட்லி சன்னியாசின்றதுதான் மோட்டிவ். சோ சன்னியாசியனா நம்ம வந்து பேக் எல்லாம் போட்டுட்டு ஃபாரஸ்ட் பண்றோம் அந்த ஐடியா இல்ல. மென்டலி வி வில் ரினன்சியேட் என்ற கான்செப்ட் அதுதான் நம்ம வந்து பார்த்தோம். என்ன, நம்ம சவை பும்சான் பரோதர்மோ எதோ பக்தி அதோக்ஷதா அஹைத்துக்கி அப்ரதிஹதா யதாத்மா சுப்ரசீதத். ஃபர்ஸ்ட் வந்து என்ன, குட் ஃபார் ஆல், ரைட், நம்ம அன்லிமிட்டடா இருக்கணும். ஆனா அதுக்கு நெக்ஸ்ட் கண்டினியூ ஆகுது என்ன, வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜித ஜனயஸ்யாஷு வைராகியம் ஞானம் சயத் அஹேத்துகம். அப்படின்னா ஜனயஸ்யாஷு வைராகியம், வைராகியம்னா டிட்டாச்மெண்ட். அதுதான் பேசிக்கலி சன்னியாசி என்ற கான்செப்டை ஹைலைட் பண்றது. சோ பேசிக் இப்போ நம்ம இன்னும் அங்க வரல, பட் இவென்ச்சுவலி அந்த கான்செப்ட்ல வந்தா லிட்டரலி we will be called சன்னியாசிஸ். அந்த டைம் தான் we'll be close to God, ரைட்? கோலோகமுக்கு எலிஜிபிலிட்டி ஆஃப் என்ட்ரி. அப்போ நம்மளுக்கும் அதேதான், மல்டிபிள் ஜெனரேஷன்ஸ் வந்து லிபரேட் ஆகும் அப்படின்றது. சோ இவர் வந்து கோஸ்வாமி. சோ இப்போ இருக்கிற கிராஸ்தா லைஃப் வந்து இட்ஸ் ஃபார் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். என்னதான் இருந்தாலும் நான் அழகா ஒரு ட்ரெஸ் போட்டுக்கணும்னு நினைப்பேன், நீங்க எல்லாம் அழகா ஒரு லிப்ஸ்டிக் போட்டு ஏதோ ஒண்ணு நம்ம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நினைப்போம். இப்ப வந்து எப்படி சொல்றது, அடிக்கடி புஷ்ப மாதாஜி எதுக்கு இழுக்கிறேன்னா அவங்கதான் சொல்லுவாங்க, நான் சிம்பிள் மாதாஜின்னு. சிம்பிளா இருக்கிற புஷ்பா மாதாஜி கூட ஏதாவது ஒண்ணு 4 நாளும் என் 10 பேத்துக்கு இது பாத்துக்கிறேன், என் பசங்களுக்கு இது வாங்குறேன், இல்ல எங்களுக்கெல்லாம் நான் இது வாங்கணும். வாங்குறது வந்து தப்பு இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, பேசிக்லி எல்லாமே சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான், எக்ஸ்டெண்டட் செல்ஃப். இப்போ நான் என் பொண்ணுக்கோசரம் பண்றதும் என் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான், ரைட்? சோ யாருமே நம்ம மதர் தெரேசா இல்ல இல்லையா? சோ மதர் தெரேசாவும் ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். எப்படின்னா ப்ராடர் செல்ஃப், என்னோட கண்ட்ரி, என்னோட நேஷன், என்னோட மக்கள் அப்படின்னு திங்க் பண்ணி அவங்க பண்றது. இட் கம்ஸ் அண்டர் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் செல்ஃப் கிராட்டிஃபிகேஷன். சோ இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அப்படி இருக்கிற அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் கேட்டகரியில இருக்கிற வரைக்கும் நம்ம கோஸ்வாமி என்ற பேர் எடுக்க முடியாது, அதை விட்ட அப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும் அப்படின்றது. இதுதான் வந்து வெரி கிளியர்லி பிரின்சிபல்ஸ் ஆஃப் ரகுநந்தா. ரகுநாதா வந்து நம்ம அத்வைத ஆச்சாரியோட பேரன் சொல்றாங்க. சோ என்னன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அத்வைத ஆச்சாரியாவோட ஸ்ரத்தா, அதாவது நம்ம பிண்ட செரிமனில கூட அவங்க வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரா எல்லாம் குளித்தி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அதாவது அது வந்து ஒரு ராட்சசா பண்ற மாதிரி பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம். நம்ம வந்து என்ன இருக்கோ அந்த ஒன்றுதான் பண்ணுவோம். மெயின்லி நம்மளுக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திராவை சுத்திதான் இருக்கும் அப்படின்னு. இன்னொன்னு வந்து என்னன்னா, ஸ்மார்த்தா அவங்க கூட சில வைஷ்ணவா புக்ஸ் எல்லாம் எழுதுறாங்க, பட் தே ஆர் நாட், நம்ம அவாய்ட் பண்றதா பெஸ்ட். ஏன் அப்படின்னா அவங்களோட இன்டர்பிரிட்டேஷன் வந்து டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ ஈஷோபனிஷத்துலயே பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியர், கன்ஃபியூஷனே இல்ல. இரண்மேன பாத்திரேன சத்யசாபிலி தம்முகம் தஸ்மன் பூஷண பாப்ரின்யு சத்ய தர்மாய திருஷ்டையே அப்படின்னு என்ன அர்த்தம்? இரண்மேன பாத்திரேன கோல்டன் எஃபல்ஜன்ஸ், ப்ளீஸ் முகத்துல இருந்து எடு, எங்க முகத்தை காட்டாம மறைச்சிருக்கு, ப்ளீஸ் எடு. ஒரு குழந்தை கூட இதுக்கு அர்த்தம் சொல்லும், ரைட்? ஆனா இவங்க அந்த பிலாசபியை கன்ஃபியூஸ் பண்ணாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இப்போ நீங்க எல்லாம் ட்ரெயின்ல போறீங்க, நம்ம போன மாதிரி உங்க பக்கத்துல ஒரு மாயாவதி பிலாசபர் வந்து உட்கார்ந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவாய்ட், டோன்ட் டாக் மாதாஜி, பேசாத நிறுத்துவாங்க. சரி, அப்ப அவர் வந்து என்ன பண்ணுவீங்க நீங்க? அவாய்ட் பண்ணிடுவோம். பேச வைக்க கூடாது, பேசக்கூடாது. இல்ல, அவர் வந்து ஹலோன்றாரு, என்ன பண்ணுவீங்க நீங்க? ஹரே கிருஷ்ணா சொல்லிடுவோம், அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா அப்பவே புரிஞ்சுக்குவாரு. என்ன சொல்வீங்க? அவங்களுக்கு அது பிடிக்காது, சொன்னா பிடிக்காது, இருந்தாலும் பிடிக்கலையோ ஹரே பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும், அவங்களே ஒதுங்கிக்குவாங்க. நம்ம வந்து மூஞ்ச தூக்கி வைக்கணும்னு நெசிட்டி இல்ல. நம்ம ஹரே கிருஷ்ணா சொன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லா மாயாவதி ஸ்கூல்லயும் அவங்க ஹரே கிருஷ்ணா சொல்லுவாங்க, டெய்லி அவங்களும் சொல்லுவாங்க. என்ன டிஃபரன்ஸ்னா, நம்ம சொல்ற ஹரே கிருஷ்ணா டைரக்டா பர்சனல் ஃபார்ம்னு நினைக்கிறோம்,
அவங்க அவங்க வந்து என்ன அருவா. பண்ணுவாங்கன்னா ஹரே கிருஷ்ணா எனர்ஜின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் டிஃபரன்ஸ். ஆனா அவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்குரிய மரியாதையை கொடுக்கணும். அவாய்ட் பண்ணணும்ன்றதுக்கு அர்த்தம் முகத்தை தூக்கி வைக்கணும்ன்றது இல்ல. ஏன்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம இருக்கிற இந்த மெட்டீரியலிஸ்ட விட அவங்க டெஃபினெட்லி ஒரு விதத்துல பெட்டர். ஏன்னா அவங்களும் வந்து ரினன்சியேட் பண்ணிருக்காங்க, ஞானியில வராங்க இல்லையா. அவங்களுக்கு கரெக்டான ஞானம் இல்லைனாலும் அவங்க கிருஷ்ணர் தான் பக்தி அப்படின்னு, என்ன கிருஷ்ணருக்கு உருவம் இல்லை அப்படின்றாங்க. ஆனா அவங்க வந்து எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்க, ஃபேமிலியும் போக மாட்டாங்க, நிறைய விரதங்கள் இருப்பாங்க, எல்லாமே வாயெல்லாம் கட்டுப்படுத்துறாங்க. சோ ஆக்சுவலா பார்த்தா அவங்களும் வெரி ஹை லெவல்ல தான் இருக்காங்க. உருவத்தை விட அருவம் தான் அவங்க பெருசா So, இருக்கு. அவங்க அது வந்து ஒண்ணுதான் என்னன்னா அவங்க ஹை லெவல் ராங் டைரக்ஷன்ல இருக்காங்க. அதனால நம்ம அவங்களோட கான்டாக்ட் இருக்க கூடாதே தவிர அவங்கள எந்த விதமான அவமரியாதையும் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் சொன்னேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ கமலா ஃபார் யுவர் குட் அட்வைஸ். கமலா ஓகே, இதோட நிறுத்திக்கலாம். கமலா காந்த விஸ்வாசா நாமாச்சாரியா கிங்கர ஆச்சாரிய விவஹார சபா தாஹார கோச்சரா. கமலாகாந்த விஸ்வாச நம ஆச்சார்ய கிங்கர ஆச்சார்ய விவகார சபா தாகார கோசரா. அத்வைத ஆச்சாரியாரின் மிக அந்தரங்க சேவகரான கமலாகாந்த விஸ்வாசர் அத்வைத ஆச்சாரியாரின் எல்லா விவகாரங்களையும் அறிந்திருந்தார். பொருளுரை. ஆதிலீலையில் 10.149 குறிப்பிடப்பட்டுள்ள கமலானந்தரும் மத்திய லீலையில் 10.94 குறிப்பிடப்பட்டுள்ள கமலாகாந்தரும் ஒரே நபரை குறிக்கின்றது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மிக அந்தரங்க சேவகரான கமலாகாந்தர் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். ஸ்ரீ அத்வைத்த ஆச்சாரியாரின் காரியதரிசியாக அவரது தொண்டில் ஈடுபட்டிருந்தார். பரமானந்தபுரி நவதீபத்திலிருந்து ஜெகநாதபுரிக்கு சென்ற போது அவர் கமலாகாந்த விஸ்வாசரை தம்முடன் அழைத்து சென்றார். அவர்கள் இருவரும் சைத்தன்ய மகாபிரபுவை காண ஜெகநாதபுரிக்கு சென்றனர். சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தர்களில் ஒருவரான பிராமண கமலாகாந்தர் பரமானந்தபுரியுடன் ஜெகநாதபுரிக்கு சென்றார் என்று மத்திய லீலையில் 10.94 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ பரமானந்த பூரி வந்து என்னன்னா நவதீப்ல இருந்து ஜெகநாத் பூரிக்கு போனார் இல்லையா. அவர் பேசிக்கலி அவர் வந்து இவரோட செக்ரட்டரி. பரமானந்த பூரி வந்து நவதீப்ல இருந்து எப்போ ஜெகநாத் போனாரோ அவரை வந்து இந்த கமலா காந்தா அவரை கூட்டிட்டு போனாரு. 2 பேரும் வந்து சைத்தன்யாவை பார்த்தாங்க. இத பத்தி தான் சொல்லியிருக்காங்க. சோ இந்த கமலா காந்தான்றவர் அவர் தான் அந்த கேரக்டர் யாரு அப்படின்றத சொல்றாங்க. பெருசா இருந்தா நிறுத்திலாம் அது படிக்கலாம். नीलाचले ते हो एका पत्रिका लिखिया प्रतापा रुद्रेरा पाशा लीला पाताइया. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. नीलासले देहो एक पत्रिका लिखिया प्रदा परुद्रेर पाश तिलपाड़ाहिया. கமலகாந்த விஸ்வாசர் ஜெகநாதபுரியில் இருந்தபோது அவர் மாமன்னர் பிரதாபருத்ரருக்கு வேறொருவரின் மூலமாக குறிப்பு ஒன்றினை அனுப்பி வைத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இவர் வந்து என்னன்னா ஜெகநாத் பிரிக்காரர் ஒரு நோட் அனுப்புறாரு. யாருக்கு அப்படின்றத மகாராஜா பிரதாப் ருத்ராக்கு. ரைட், பிரதாப் ருத்ராக்கு என்ன நோட் அனுப்பினாரு? இப்ப பிரதாப் ருத்ரா யாரு? ஒரு ராஜா. வெரி நைஸ். அது எனக்கும் தெரியும், ஏன்னா மகாராஜா பிரதாப் ருத்ரா தான். ஓகே. சோ அவர் வந்து நம்ம கிருஷ்ண கதைகள்ல என்னவா இல்ல இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாரு? பிரதாப் ருத்ரா என்னவா இருந்தார்? மறந்துட்டீங்களா? ஓகே, செக் பண்ணிட்டு நாளைக்கு சொல்லுங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. செய் பாத்ராரா காதா ஆச்சாரியா நாஹி ஜானே கோன பாகே செய் பத்ரி ஆயில பிரபு ஸ்தானே. सेयी पत्री कदा कदा आचार्या नाही जाने कोण पागे सेयी பத்ரி ஆயில பிரபுஸ்தானே. அந்த ஓலையினை எவரும் அறியார், ஆனால் அது எப்படியோ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கரத்தினை அடைந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அந்த நோட், அதாவது என்ன நோட்டு அப்படின்னா இங்க வந்து பார்த்தோம் இல்லையா, அவர் வந்து ஒரு நோட் எழுதினாரு. யாரு? பிரதாப் ருத்ராக்கு ஒரு நோட்டு. அது வந்து சைத்தன்யா பிரபுக்கு, அவர் தான் மனசுக்குள்ள இருக்காரு. அவருக்கு வந்து எப்படியோ சேர்ந்துச்சு. என்னடா இருக்கு அந்த நோட்லன்றதா பார்க்க போறோம்.
से पत्रिते लेखाचे येईता लिखाना ईश्वरात्वे आचार्येन रे करियाचे स्थापना சேயி पत्रिके लेके आते ये इटले गण ஈஸ்வரத்வே ஆச்சாரியரே கரியாசே ஸ்தாபன. அந்த ஓலையில் அத்வைத ஆச்சாரியார் பரம புருஷ பகவானின் அவதாரம் என்பது நிலைநாட்டப்பட்டிருந்தது. இது 30 படிக்கணும். ரைட். சோ இது வந்து அவர்தான் இன்கார்னேஷன் இருந்துச்சு. சரி, அது இருந்தா ஓகே, ஒன்னும் பெரிய பொய் இல்ல. இதுல என்ன கண்டினியூவேஷன் அப்படின்னா, பிரதாப் ருத்ராக்கு ஒரு நோட் போயிட்டு இருக்கு அவர்கிட்ட இருந்து. அந்த நோட்ல வந்து இவரு அத்வைத ஆச்சாரியான்றது கொண்டு இல்லாம அவருக்கு 300 ரூபாய் கடன் இருக்கு, அதை நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட் எழுதுறாரு. அதுக்கு என்ன ரியாக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். கிந்து தாரா தெய்வ கிச்சு ஹாயா சேரினா ரீனா ஷோதி பியாரே சாஹி தாகாஷாத தீனா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। हरे कृष्णा. किंतु तंत्र दाविये किचुह चायरना ऋण ऋण सौदे सौदे बारे चाहे तंक साता दीना। ट्रांसलेशन में शील प्रपात कीजिए। लॉर्ड चैतन्य प्रभु மாறி எடுத்த மாதாச்சு இது இல்ல பிரபு, இதுதான் மாறி எடுத்த இதா இதுதான் படிக்கணும். இல்ல இது மாறி எடுத்த முன்னாடி இருந்து வேற. But it also mentioned that Advaita Acharya had recently incurred a debt of about 300 rupees that Kamalakanta Viswasa wanted to liquidate. Hare Krishna. என்ன அர்த்தம்னா, அத்வைத ஆச்சாரியா பிரபு வந்து 300 ரூபாய் கடன் இருக்கு அவருக்கு, அதை வந்து தீர்த்து வைக்கணும்ன்றதால இவர் வந்து பிரதாப் ருத்ரான்ற ராஜாக்கு எழுதுறாரு. சோ இத படிச்ச சைத்தன்ய மகாபிரபு என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்றத நம்ம படிக்க போறோம். நீங்க சொல்லுங்க, என்ன ஃபீல் பண்ணுவாரு அவரு? அவருக்கு ஹரே கிருஷ்ணா. என்ன feel பகவான் பண்ணுவாரு? ஒரு கடன் இருக்குன்னு அவர் சொன்னது வருத்தம் பார்ப்போம். சரி, நீங்க என்ன பண்றீங்க, அவர் என்னவா ஃபீல் பண்றாருன்னு நீங்க எல்லாம் திங்க் பண்ணிட்டு ரெஃபர் பண்ணாம மைண்ட குழப்பிக்கிட்டு அப்படியே நம்மளோட பிரதாப் ருத்ரா யாரு அப்படின்றதோ கண்டுபிடிச்சிட்டு நாளைக்கு வாங்க, நாளைக்கு சொல்றேன். சரிங்களா? பரக்கியா இன்னொரு ரசம் என்ன மாதாஜி? நாமாச்சாரியா வைஷ்ணவ விஜய் ஸ்ரீ ஹரிராஸ் சாக்கு விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. என்ன மாதாஜி? பரக்கிய ரசம் இன்னொன்னு அந்த சாக்கியா பரக்கியா. பரக்கியான்றது வந்து கோபிகள், சாக்கியான்றது வந்து மேரிட். அப்பா மாதாஜி, இதுதான் ஞாபகத்துக்கே வரல மாதாஜி. உங்களுக்கு ஞாபகம் வரல, நீங்க பரக்கியா ரசத்துல தானே இருக்கீங்க, உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் எண்ட் பண்ணிடுறேன் மீட்டிங். மறுபடியும் நாளைக்கு ஹரே மீட் கிருஷ்ணா பண்ணலாம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ ஹரே மச். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதேவ். உங்களுக்கு வணக்கம். ஹரே உங்களுக்கு கிருஷ்ணா எல்லாருக்கும் மாதாஜி. வந்து மண்டே வந்து டெஸ்ட். ஸ்ரீ குரு என்ன சரணா பத்மா ஃபர்ஸ்ட் பேரா படிச்சிட்டு வாங்க. அப்படியே அப்படியே பௌர்ணமி நம்ம காலையில மாதாஜி. மார்னிங் வச்சா இல்ல சும்மா அது அந்த டெக்ஸ்ட் மூணாவது மார்னிங் எடுக்கிறேன் இல்லையா, கோஹா ஆஃபரிங் அந்த ஒண்ணு, கோஹா ஹானரிங் அது ரெண்டாவது. அண்ட் நம்ம குரு மகாராஜோட சொல்லுவோம் இல்லையா பிரணாம மந்திரம், அந்த 3 வந்து நீங்க எழுதுவீங்க. ஒரு பேப்பர்ல எழுதி எனக்கு காட்டுறீங்க மண்டே. ஹரே கிருஷ்ணா. மண்டே மார்னிங் கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. மண்டே மார்னிங் 11:30. நாளைக்கு கிளாஸ் 9 பண்ணிடுறேன். 10:30. சாரி மாதாஜி, தேங்க்யூ சோ மச். 10:30 நானே